Hi everyone, இன்னைக்கு நம்ம Radiomaster Pocket Transmitter unboxing பண்ண போறோம். நான் வாங்குனது Elrs version charcoal color. வாங்கும்போது இதோட price 6300 rupees இருந்துச்சு. இதை நான் ஆன்லைன் வெப்சைட்ல பர்ச்சேஸ் பண்ணேன். பாக்ஸுக்குள்ள டிரான்ஸ்மிட்டர் கேரிங் போர்ட் கொடுத்துருக்காங்க, டைப் சி கேபிள், சம் ஸ்டிக்கர்ஸ், மேனுவல்ஸ் கொடுத்துருக்காங்க, அப்புறம் ஸ்க்ரீன் ப்ரொடக்டர், எக்ஸ்ட்ரா ஸ்விங்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பவுச்சில் இருந்து டிரான்ஸ்மிட்டர் எடுத்துக்கலாம். டிரான்ஸ்மிட்டர் பேக் சைடில் கிம்பிள் ஸ்டிக்ஸ் இருக்கும், அதை நம்ம 2 கிம்பிள்ஸில் அட்டாச் பண்ணிக்கலாம். டிரான்ஸ்மிட்டரை பவர் பண்ண 2 3.7 வோல்ட் 18650 பேட்டரிஸ் யூஸ் பண்ணுறோம். டிரான்ஸ்மிட்டர் பேக் சைடில் ரப்பர் கவர் இருக்கும், அதை ரிமூவ் பண்ணி பேட்டரியை கரெக்டான போலாரிட்டியில் கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ டிரான்ஸ்மிட்டர் ஆன் பண்ணலாம். பவர் பட்டனை ப்ரெஸ் பண்ணணும், டிஸ்பிளேல 4 டாட்ஸ் வர வரைக்கும். ஷார்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலில் போடுற கான்டென்ட்ஸ் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் ஷார்ட்ஸில் சந்திப்போம்.